இட்ஸ் மண்டே மார்னிங். என்னோடய ஹஸ்பண்ட் நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு பார்சல் வந்திருக்கு. நம்ம உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ ஐட்டம் வந்திருக்கு. என்னென்னா, இது வந்து சாந்தி ஸ்வீட்ஸ்னு திருநெல்வேலியில் ஒரு கடை இருக்கும். அங்கே வந்து பூந்தி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அங்கே போனீங்கன்னா அந்த சாந்தி ஸ்வீட்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இருட்டு கடை அல்வா திருநெல்வேலி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அல்வா ஆக்சுவலாக திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் முறுக்கு லட்சுமி ஸ்வீட்ஸ்னு திருநெல்வேலியில் இருக்குது. அங்கேயும் சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சாந்தி ஸ்வீட்ஸில் வந்து அல்வா. நீங்கள் வந்து இருட்டு கடை அல்வா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாந்தி ஸ்வீட்ஸ்லேயே நல்லா தான் இருக்கும். ரெண்டுமே வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த சாந்தி ஸ்வீட்ஸில் வந்து மிக்சர் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து ஊரில் உள்ள கருப்பட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். நான் என்னோடய பேபிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நான் ஊர்லேருந்து தான் அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து பனக்கல்கண்டு இங்கே உள்ள பனக்கல்கண்டு எதுவுமே வந்து இது கிடையாது, ஒரிஜினல் கிடையாது. அதனால் என்னோடய பேபிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ஊர்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அதிரசம் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இட்லி பொடி பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் வந்து ஊறுகாய். அப்புறம் வந்து இது வந்து சாம்பார் பொடி. இது வந்து மிளகு வந்து, அதுக்கப்புறம் பொரிக்கடலை, பெருஞ்சீரகம், பப்பாளி வந்து அங்கே உள்ள மரத்தில் காய்ச்சது இது. அப்புறம் முருங்கைக்கீரை அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் பூண்டு கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூரில் சாந்தி பேக்கரின்னு ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்து மக்ரூன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தூத்துக்குடியை கம்பேர் பண்ணுறதோட இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே ஒன்ஸ் போனீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், இங்கே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு. இது வந்து கடையிலலாம் பச்சரிசி மாவு வாங்குறது இல்லை, எல்லாமே வந்து வீட்டிலையே பண்ணி யூஸ் பண்ணுறது தான். பச்சரிசி மாவு கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மாலிங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க, இது அதாவது மருந்து பொருள். அந்த இது எல்லா ஐட்டம்ஸ் வந்து வந்துருந்துச்சு. வாழைப்பூ அதெல்லாம் வந்திருந்தது. வந்து பால் எடுத்துகிட்டு வருவாங்க, கவு மில்க்கு. அதை வந்து நைட்டு தான் வந்து காய வச்சுட்டு ஆறினோடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஹாட் வாட்டர் ஹீட் பண்ணுறதுக்கு வந்து கரண்ட் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்டாக. நான் நைட்டு படுக்கும்போது கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வெசல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தான் படுக்கிறது.